ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபின்ச்சஸ்க்கு ஃபெதர் லாஸ் ஏன் ஆகுது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் மைட்ஸ் ப்ராப்ளம் பற்றி போட்டிருந்தோம் வீடியோ. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஃபின்ச்சஸ்க்கு முடி கொட்டிகிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. சரி, அதை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு போடுறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் சொல்லிட்டு கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று போடுங்க. வாங்க டாபிக் உள்ளே போகலாம். ஃபின்ச்சஸ்க்கு ஃபெதர் லாஸ் ப்ராப்ளம் 3 வழியில் வரும். ஒன்று மைட்ஸ் ப்ராப்ளத்தினால வரும், இன்னொன்று ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம், அடுத்தது விட்டமின் ப்ராப்ளத்தினால வரலாம். மைட்ஸ் ப்ராப்ளம் ஏன் வருதுன்னா, நம்ம கேஜை சுத்தமாக வச்சுக்கலன்னா கண்டிப்பாக வரும். மைட்ஸ் ப்ராப்ளம் ஃபின்ச்சஸ்க்கு வந்ததுன்னா, ஒரு ஓரத்தில் போயிட்டு உட்காந்துன்னு எப்போ பார்த்தாலும் அது சொரிஞ்சிட்டே இருக்கும். அதோட வெதர் உங்களுக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கும், கீழே விழுந்துகிட்டே இருக்கும். மைட்ஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்பவுமே கேஜை சுத்தமாக வச்சுக்கணும். வாட்டர் ஃபுட்டெல்லாம் டெய்லி சேஞ்ச் பண்ணணும். நம்ம உங்கள் ஃபின்ச்சஸ் சொரிஞ்சினே இருந்ததுன்னா அதை உறுத்து பாருங்கள். நீங்கள் அதோட ரெக்கையில் பெயின் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு என்ன பண்ணனா, நீங்கள் மைட் ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க கடையில், பெட் ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். அது வாங்கி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அது போயிடும். உங்களுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, கண்டிப்பாக போயிடும். அப்படி இல்லைன்னா வேப்பிலையை பறிச்சுன்னு அதை நல்லா கொதிக்க விட்டு ஆற வச்சு ஒரு ஸ்ப்ரேயரில் எடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர்ட்ஸ் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த மைட்ஸ் ப்ராப்ளம் போயிடும். அதுக்கப்புறம் ஆலியாவேர்னு சொல்லிட்டு ஒரு நேச்சுரல் மெடிசன் இருக்குது. அதை எடுத்துன்னு நீங்கள் பச்சை கலரில் மேலே தோல்லாம் இருக்கும், அதை சீவிட்டு உள்ளே வெள்ளை கலரில் இருக்கும். அதை எடுத்து ஃபின்ச்சஸோட ரெக்கையில் நீங்கள் பூசுனீங்க. ஃபின்ச்சஸ்க்கு எதனா புண்ணு எதனா இருந்ததுன்னா அந்த இடத்துல அது ஆற்றிடும். அது மறுபடியும் உங்களுக்கு ரெக்கை முளைக்க ஆரம்பிச்சிடும். ஆலியோவேரான சோற்று கற்றாழி சொல்லுவோம்ல, அதுதான் அது. ஃபின்ச்சஸ்க்கு ஒரு கிளச்சு முடிஞ்ச உடனே அடுத்த கிளச்சு வர சொல்ல பழைய நெஸ்டிங் மெட்டீரியலாக நம்ம எடுத்து போட்டுடணும். அதில் நிறைய டஸ்ட்டெல்லாம் இருக்கும், அதை நம்ம எப்பவுமே வைக்கக்கூடாது. நிறைய டிசீஸ் வரும் ஃபின்ச்சஸ்க்கு. இது ஃபின்ச்சஸ்க்கு மட்டும் இல்லை, பட்ஜஸ்க்கும் அதே மாதிரி தான். ஒரு கிளச்சு முடிஞ்ச உடனே பானையில் நாம் எப்பவுமே க்ளீன் பண்ணி வைக்கணும். அடுத்த ப்ராப்ளம் ஸ்ட்ரெஸ்னால் வருது, ஃபெதர் லாஸ் ஆகுது ஃபின்ச்சஸ்க்கு, பட்ஜஸ்க்கு, இது மாதிரிலாம். அதாவது ஃபின்ச்சஸ்க்கு ஒரு பேருக்கு நாம் எவ்வளோ சைஸ் கேஜி கொடுக்கணுமோ அந்த சைஸ் நாம் கரெக்டாக கொடுக்கணும். அதிகமாக கேஜி சைஸ் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சின்ன கேஜியில் நிறைய பேர்ஸை நாம் விட சொல்ல அது ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃபின்ச்சஸ் பேர் ஒன்று இறந்துட்டா கூட நாம் உடனே வேறு வாங்கி விட்டுடணும். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபெதர் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபின்ச்சஸ் தன்னோட உடம்பை தானே கொத்தி கொத்தி அதில் இருக்கிற ஃபெதர்லாம் லாஸ் ஆக்கி விட்டுடும். அந்த இடம் ஃபுல்லாக புண்ணாயிடும். நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த டைமில் ஆலோவேரான்னு சொல்லிட்டு இருக்குது, சோத்து கத்தாழி சொல்லுவோம்ல, அது அந்த இடத்துல சீவிட்டு பச்சை கலரில் இருக்கிறது எல்லாத்தையுமே சீவிட்டு வெள்ளை கலரில் உள்ளே இருக்கும், அதை அந்த இடத்துல தடவினா அந்த புண்ணு சரியாயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெக்கை முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா தேங்காய் கூட அந்த இடத்துல நீங்கள் தடவலாம், அந்த புண்ணு ஆறிடும். அடுத்து விட்டமின் சத்து கம்மியாக இருந்தால் கூட உங்கள் ஃபின்ச்சஸ்க்கு ஃபெதர் லாஸ் ஆகலாம். அதனால தான் நம்ம எப்போவுமே ஃபின்ச்சஸ்க்கு ஹெல்த்தியான ஃபுட்லாம் கொடுக்கணும். உங்களுக்கு எந்த மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தெரியலனா, எங்கள் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், லிங்க்கில் கொடுக்குறேன் நான். ஃபின்ச்சஸ்க்கு சீட் மிக்சிங்லாம் கொடுக்கணும். குதிரைவாளி, சாமை, வரகு, அதுக்கப்புறம் திணை, இதெல்லாம் மிக்சிங் பண்ணி நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் கீரை வகைகள்லாம் கொடுக்கலாம், புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கேரட் நல்லா திருவி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட்டு நல்லா அதே மாதிரி கொடுக்கலாம் திருவி. எக் ஃபுட்லாம் கொடுக்கணும் நம்ம அடிக்கடி. அதுக்கப்புறம் ஃபின்ச்சஸ்க்கு என்ன மாதிரியான டிசீஸ்லாம் வரும்னு சொல்லிட்டு எங்கள் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். ஐக்காலில் லிங்க்லலாம் கொடுக்குறேன் நான். ஃபின்ச்சஸ்க்கு விட்டமின் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஃபெதர் அதுவாக உதிர்ந்துன்னே இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அது. அதனால் ஹெல்த்தியான ஃபுட்லாம் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் சொல்லிட்டு கொடுத்துங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.